எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயாதேவி கார்த்திகேயன், நியூரோதெரபி கன்சல்டன்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்குது இல்லையா? இப்போ சளி பிடிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், மருந்து இதெல்லாம் கொடுப்போம். ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம எளிய முறையாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களுக்கு துளசி இலையை வச்சு எப்படி சளியை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா துளசி இலை. ஸோ துளசியில் என்ன மாதிரி துளசியாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். பச்சை கலரு, அப்புறம் இந்த விக்ஸ் துளசின்னு இருக்குது. ப்ளஸ் அந்த சப்ஜி விதை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பச்சை இலை துளசி அப்படின்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி துளசி இலைகளை 2 இலைகளை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி இந்த டேப் இருக்கு இல்லையா, ஸோ இது கிளினிக்கல் டேப்பு. இதில் நம்ம இதை இப்படி வச்சுட்டு குழந்தைங்களோட இந்த கட்டவரல்ல, அதாவது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஒட்டி விடலாம். இது தொண்டை பகுதி. ஸோ இந்த இடத்துல இரும்பல் இருக்குது, தொண்டையிலே சளி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நைட்டு படுக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா அப்படியே தூங்குவாங்க. தூங்கும்போது அந்த சளி கம்மியாகும். ப்ளஸ் இதை காலையில் ஆனவுடனே எடுத்து நம்ம குப்பையில் போட்டுடணும். ஸோ இப்படி பண்ணிட்டு ஒரு 2 or 3 days அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு தொண்டையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் சளி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சரியாகும். இப்போது நம்ம இதில் துளசி இதில் ஒட்டி வச்சுருக்கோம். இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா 2 மிளகு, கருமிளகு எடுத்து இந்த டேப்பில் நம்ம வச்சுட்டு ஒட்டி இப்படி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெத்தலையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதையுமே இந்த மாதிரி டேப்பில் ஒட்டி நம்ம இந்த மாதிரி ஒட்டி வைக்கலாம். இந்த நைட் ஃபுல்லாக இந்த தண்ணி படாமல் அப்படியே இருக்கும்போது குழந்தைங்களும் நல்லா தூங்குவாங்க. ப்ளஸ் சளியும் குறையும். இதுக்கு பேர் சீட் தெரப்பி அப்படின்னு பேர். ஸோ சீட் தெரப்பியில் சீடுக்கு பதிலாக நம்ம மிளகுக்கு பதிலாக இதுவுமே நம்ம வச்சு பண்ணலாம். குட்டி குட்டியாக கடுகு இருக்கு இல்லையா, அது கூட அந்த மாதிரி டேப்பில் ஒரு 5-6 இது ப்ளேயரில் போட்டுட்டு அப்படி ஒட்டி விட்டோம்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா இரும்பல் சளி அந்த மாதிரி இருக்கிறது தொண்டை சளி இதெல்லாம் கேட்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. தேங்க்யூ.